friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல பால் கொழுக்கட்டை வச்சு பாயாசம் எப்படி பண்றதுன்னு தான் இந்த வீடியோல சொல்லியிருக்கிறேன். நார்மலா நம்ம வீட்ல பால் கொழுக்கட்டை எல்லாருமே செஞ்சிருப்போம். ஆனா அதே பால் கொழுக்கட்டையிலேயே பாயாசம் எப்படி பண்றதுங்கிறது ரொம்பவே ஒரு சூப்பரான ரெசிபி. கண்டிப்பா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு கண்டிப்பா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இந்த பாயாசம் எப்படி பண்றதுன்னு பார்த்துடலாம். இது பண்றதுக்கு 3/4 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கிறேன். இது வீட்லயே ரெடி பண்ணின அரிசி மாவு. வீட்டில் பண்ணின மாவுனா இந்த மாதிரி இருக்கணும், பார்த்துக்கோங்க. இது கூடவே 1 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்கிறேன், சர்க்கரை. இதை தண்ணி விட்டு லைட்டாக காய்ச்சி எடுத்துக்கலாம். நம்ம அப்போ தான் இதை வடிகட்டும் போது ஈஸியாக இருக்கும். இது கூடால ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை லைட்டாக காய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த பாயாசம் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சமாக கேஷ்யூ நட் தேவை. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கிஸ்மிஸ் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தேங்காவை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜவ்வரிசியை வேக வச்சு எடுத்துருக்கிறேன். 1 கப் அளவுக்கு தேங்காய் பால் வேணும். இது செகண்ட் எடுக்கிற தேங்காய் பால். அப்புறம் ஒரு 1/2 கப் அளவுக்கு ஃபர்ஸ்ட் எடுக்கக்கூடிய திக்கான தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. 1/2 லிட்டர் அளவுக்கு பசும்பால் எடுத்துக்கோங்க. இந்த பால் நல்லா திக்காக இருக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம சர்க்கரை பாகை வடிகட்டி எடுத்துடலாம். இப்படி வடிகட்டுறதுனால அதில் ஏதாவது தூசி இருந்துச்சுன்னா வந்துடும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி தண்ணி விட்டு காய்க்கிறோம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக சர்க்கரை பாகு சேர்த்துக்கோங்க. நம்ம அரிசி மாவு சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணணும். அதனால தான் கூடவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த அரிசி மாவு சேர்த்துடலாம். அரிசி மாவில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அது லாஸ்ட்டாக சேர்க்குறதுக்கு தேவைப்படும். இதை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அது அந்த சூடுலேயே லைட்டாக குக் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நான் இதை மிக்ஸ் பண்ணி விடுறேன். இப்போ நல்லா இதை பிசைஞ்சு எடுத்தாச்சு. நம்ம மாவு நல்லா ரெடி ஆகிடுச்சு. இதுலேருந்து ஒரு சின்ன சின்ன பீசஸாக எடுத்து நம்ம ரோல் பண்ணணும். கையில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஆயில் இல்லாட்டி நெய் ஏதாவது அப்ளை பண்ணிக்கோங்க. கையில் சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து இந்த மாதிரி நூடுல்ஸ் மாதிரி இதை உருட்டிக்கோங்க. எந்த ஷேப்பில் வேணாலும் பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு பாயாசத்தில் சின்ன சின்ன பீசஸாக கிடக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நான் எல்லா இதையுமே உருட்டி எடுத்துட்டேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மாவு தனியாக எடுத்து வச்சுருந்தோம்ல, இதில் கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்ந்து இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு பேன் ஹீட் பண்ணிக்கலாம். இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல அந்த தேங்காய் பீசஸை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் லைட்டாக ப்ரௌன் கலர் சேஞ்ச் ஆகி வரும்போது நம்ம கேஷ்யூ நட் சேர்த்துக்கலாம். இதில் கேஷ்யூ நட்டை நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருந்த ரைசின்ஸை சேர்த்துடலாம். நல்லா இது மாதிரி பொரிஞ்சு வரட்டும். அது நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அப்போ தான் இது பாயசத்தில் சேர்க்கும் போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதே பேன்லேயே நான் 1/2 லிட்டர் பால் எடுத்து வச்சுருந்தோம்ல அதை சேர்த்துக்கிறேன். கூடவே நம்ம எடுத்திருந்த செகண்ட் தேங்காய் பாலையும் சேர்த்துடலாம். இது லைட்டாக கொதிச்சு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா பபிள்ஸ் வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த டைமில் நம்ம ரோல் பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த உருண்டை எல்லாமே இதில் சேர்த்துடலாம். ரொம்ப பொறுமையாக சேருங்க, இல்லாட்டி அது உடஞ்சி போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. எல்லா உருண்டையும் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி மெதுவாக அதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா மிக்ஸ் பண்ணாமல் இருந்தோன்னா அடி பிடிச்சிரும். அதனால் மெதுவாக பொறுமையாக மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணி விட்ட அப்புறமா நம்ம குக் பண்ணி வச்சுருந்தா ஜவ்வரிசியே சேர்த்து பொறுமையாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதை மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் குக்காக விடுங்க. அப்போ தான் அந்த உருண்டை நல்லா குக்காகி சாஃப்டாக இருக்கும். 10 நிமிஷத்துக்கு அப்புறமா மறுபடியும் இதை ஒருக்கா கலந்து விட்டுடலாம். இப்போ இதில் நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன் அந்த சர்க்கரை பாகை சேர்க்குறேன். இப்படி நம்ம சர்க்கரை பாகை இந்த டைமில் சேர்க்கும்போது பால் திரிஞ்சு போகும். நான் இந்த பாயாசம் பால் திரிஞ்சு போய் பண்ணணும்னு தான் இந்த மாதிரி சேர்க்குறேன். உங்களுக்கு ஒருவேளை பால் திரிய வேண்டாம்னா நீங்கள் லாஸ்ட்டாக இந்த பாயாசம் பண்ணி முடிச்ச அப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு சர்க்கரை பாகு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த டைமில் சேர்க்கும் போது பால் திரிஞ்சு போகும். ஆனால் ரொம்ப சின்ன சின்ன பீசஸாக
சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கிட்ட அப்புறமா அதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த அரிசி மாவு கலவையும் சேர்த்துடலாம். அரிசி மாவு சேர்த்துக்கிட்ட அப்புறம் நம்ம வறுத்து வச்சுருந்த தேங்காய், கேஷ்யூ நட் எல்லாமே சேர்த்துடலாம். அதையும் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து எடுத்து வச்சுருந்த திக்கான தேங்காய் பாலை ஃபைனலாக சேர்க்குறேன். அவ்வளோதாங்க, நம்மளோட பாயாசம் ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம அரிசி மாவை ஃபைனலாக மிக்ஸ் தண்ணியில் கலந்து சேர்க்குறனால அந்த பாயாசம் ரொம்ப திக்காக கிடைக்கும். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த பாயாசத்தை ட்ரை பண்ணீங்கன்னா நம்மளோட ஃபேஸ்புக் பேஜில் கண்டிப்பாக அதோட கிளிப்பை ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.